களவாணி பயலுகளா, இலங்கைக்குள்ள உங்களோட உளவு கப்பலையால கொண்டு வரீங்க. உங்களை எந்த மாதிரி வந்து அட்டாக் பண்ணணும், உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லா தெரியும்ல இப்படின்னு சொல்ற மாதிரிதான் நம்ம இந்தியா இலங்கையில உள்ள சீன உளவு கப்பலான உவான் வாங் 5க்கு செக் வைக்கிற மாதிரி நேத்து ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், எவ்வளவோ எதிர்ப்பை மீறி நான் வந்து ஹம்பன் தோட்டா துறைமுகத்துக்கு வந்தே தீர்வேன்னு சொல்லிட்டு சீன உளவு கப்பல் உவான் வாங் 5 வந்து வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு முன்னாடி, அவங்களோட உளவு கப்பல் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா வந்து இலங்கையில ஒரு மிகப்பெரிய விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. நம்மளோட கடற்படையில இருந்த ட்ரோனியர் 228 உளவு விமானத்தை இலங்கைக்கு பரிசா வந்து கொடுத்துருக்காங்க. ஏப்பா இது என்ன பெரிய விஷயமா? இந்தியா எல்லாத்துக்கும் எல்லாம் பரிசா தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை போல பெரிய விஷயமா செக்குன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு வந்து நீங்க கேக்குறீங்க. இது கொடுத்த டைமிங் தான் மிகப்பெரிய விஷயமா வந்து பார்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி இந்தியாவும் இலங்கையும் வந்து பாத்தீங்கன்னா 2018 இது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்தினாங்க. அப்பயே இலங்கை என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏர்கிராஃப்ட் வந்து வேணும், உளவு விமானங்கள் வந்து வேணும், அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா எங்களோட கடற்பரப்போட பாதுகாப்பு வந்து நாங்க வந்து உறுதிப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். அதனால நீங்க 2 விமானத்தை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம இந்தியா வந்து 2018 பிறகு அப்புறம் வந்து இலங்கை சீனா பக்கமே சாஞ்சிட்டாங்க. இதனால நம்ம இதை பத்தி யோசிக்கவே இல்லை, நம்ம வந்து கொடுக்காம நம்ம வந்து இருந்தோம். இப்ப இலங்கைக்கு ட்ரோனியர் ஏர்கிராஃப்ட் தேவை அப்படின்றதுக்காண்டி நம்ம இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா சீனா உளவு கப்பல் வந்து கொண்டு வராங்க. அந்த உளவு கப்பலை உளவு வேலை பாக்குறதுக்கு நம்மளோட உளவு விமானம் வேணும் இல்லையா? அதனால வந்து பாத்தீங்கன்னா நேத்து நம்மளோட 75வது சுதந்திர தின விழா அன்னைக்கு நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இலங்கை கடற்படைக்கு ட்ரோனியர் ஏர்கிராஃப்ட் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதுக்காண்டியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம IAF ஓட டெபுட்டி சீஃப் வந்து இலங்கைக்கு வந்து பயணமா வந்து போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவோட தூதர், இலங்கைக்கான இந்திய தூதர் வந்து பாத்தீங்கன்னா கோபால் பாக்லே அவர்கள் முன்னிலையில ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ட்ரோனியர் ஏர்கிராஃப்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, இது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, எங்களோட இலங்கை கடற்படைக்கு இந்த ஏர்கிராஃப்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும், இலங்கை கடற்பரப்பை வந்து பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு இந்த ஏர்கிராஃப்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். இந்த ட்ரோனியர் ஏர்கிராஃப்ட் மூலமா இந்திய இலங்கை உறவுகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை ரொம்ப பெருமையா வந்து பேசிருக்காங்க. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை நினைக்கும் போது சீனாவுக்கு வந்து அள்ளு விட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க. என்னப்பா நம்ம போய் நம்மளோட உளவு கப்பலை வச்சு இந்தியா கிட்ட இருந்து தகவலை சேகரிக்கலாம்னு பார்த்தா இந்தியா அவங்களோட உளவு விமானத்தை வச்சு நம்மளோட தகவலை சேகரிச்சிருவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா இந்த விஷயத்துல வந்து சீனா வந்து கதி கலங்குறதுக்கான வாய்ப்புகள் தாங்க வந்திருக்கு. உண்மையில இந்த விஷயத்துல இப்ப உள்ள இலங்கை அரசாங்கத்தை குறை சொல்லி ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது. இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அந்த விஷயத்துக்கு யார் அப்ரூவல் கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இலங்கையோட முன்னாள் அதிபர் கோத்தபய ராஜபக்ஷ அவர்கள் தாங்க வந்து அவர் நாட்டை விட்டு போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சீனாவோட உளவு கப்பலுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டு வந்து போயிருக்காருங்க. எந்த அளவுக்கு வந்து சைனா மேல நாட்டு போட்டு இருக்குன்னு பாருங்க. ராஜபக்ஷ குடும்பத்துக்கு இலங்கை மேல நாட்டு போட்டு இருக்கோ இல்லையோ, சீனா மேல அந்த அளவுக்கு வந்து நாட்டுப்பட்டு வந்திருக்கு. எவ்வளவு கடன் வாங்கி நாடு எந்த மாதிரி மோசமான நிலைமைக்கு போனா கூட நான் வந்து என்னோட எஜமானியான சைனாவுக்கு விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோத்தபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து நாட்டை விட்டு ஓடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இந்த கப்பலுக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டு வந்து போயிருக்காரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப உள்ள இலங்கை அரசாங்கத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைவலியா வந்து மாறி இருக்கு. ஏன்னா இலங்கை சீன கப்பலை வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்னா ஒரு பக்கம் சைனா வந்து பிரஷர் போடுறாங்க. நீ மட்டும் அக்செப்ட் பண்ணல, நீ நான் காசை கொடுத்த கடன் கொடுத்ததெல்லாம் வந்து திருப்பி கொடு, IMFல நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சைனா வந்து பிரஷர் பண்றாங்க. இப்ப அந்த கப்பலை வந்து அனுமதிச்சனால நம்ம இந்தியா வந்து ஒரு வகையான பிரஷர் வந்து போடுவோம். இதை பாரு, நான் உனக்கு எவ்வளவு உதவி பண்ணேன், நீ வந்து இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் சமாளிக்க முடியாம இலங்கை வந்து ஒரு மிகப்பெரிய திணறல்ல வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் வந்து இலங்கை சைனா கிட்ட இருந்து அதிகமான கடனை வாங்கினனாலதான். இது வந்து மற்ற நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமா வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு நாடு அந்த நாட்டுக்கு தகுந்தாப்புல அவங்களோட சொந்த முடிவுகளை கூட எடுக்க முடியலன்னா என்னங்க அது நாடு? அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமைக்கு தான் வந்து இலங்கை வந்து வந்துருச்சு. இப்ப இதை பார்த்தாவது நம்மளோட மற்ற அண்டை நாடுகள் நேபாள் இது போன்ற நாடுகள்லாம் வந்து கொஞ்சம் வந்து உசாரா இருந்துக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. இப்ப வந்து சீனாவோட உளவு கப்பல் உவான் வாங் 5 வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கு. இன்னும் 22ஆம் தேதி வரைக்கும் ஹம்பன் தோட்டா துறைமுகத்துல தான் வந்து இருக்க போகுது. இதுக்கு இலங்கை அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீன கப்பல் வந்து மற்ற உளவு பணிகள்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க, அறிவியல் சார்ந்த பணிகள்லாம் வந்து பார்க்காம ரீஃபில்லிங் பண்றதுக்கான பெர்மிஷன் மட்டும் தான் நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வந்து பண்றாங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அது உண்மையிலே என்ன பண்ண போறாங்க, சீனா என்ன மாதிரி களவாணித்தனத்தை வந்து பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். கண்டிப்பா இந்தியா வந்து அதுக்கு தக்க நடவடிக்கையை வந்து எடுப்பாங்க, பதிலடி வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். அதனோட முதல் கட்டமா தான் இப்ப நம்ம ட்ரோனியர் ஏர்கிராஃப்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பை ஃப்ரெண்ட்ஸ்.